மிகவும் அருமையாக இருக்குல்ல. ஸோ சூப்பர் பியூட்டிஃபுல் வெதர். இங்கே எல்லோரும் நம்மட குரூப் எல்லாம் தண்ணிக்கு இறங்கிட்டோம். வணக்கம் அண்ணா. சங்கிலி சங்கிலி கவனம். நான் இறங்கிட்டு திரும்ப போய் கேமரா எடுத்துட்டு வரேன். கேமராவை கொண்டுராமல் இன்றைக்கு இருப்போம்னு ஜோதிச்சன். அது விட்டு கொடுக்குதில்லை. முதல் ஜோதிச்சன் இன்றைக்கு ஒரு படமும் எடுக்கிறே இல்லை. வடிவை பார்த்து என்ஜாய் பண்ணுவோம்ண்டு மனம் கேட்குதில்லை. இதை கட்டாயம் ஆக்களோட பகிர்ந்து கொள்ள வேணும் என்ற ஒரு நோக்கம் வருது. ஓகே, எப்படி யாதவா? சூப்பர் என்ன ஒரு பாட்டு பாடிங்க அதில். சூப்பர் என்ன நல்ல சொர்க்கம் சொர்க்கம் இதை விட்டுட்டு இருக்கிறோம். அதான் அதான் அடுத்த விஷயம். அதுதான் அடுத்த விஷயம். மிகவும் அழகாக இருக்குது. இதுக்குள்ள மற்ற இதில் என்ன பண்ணுறேன்டா, இப்போ ஏதோ ஓஷனாக இருந்தாலும் அலை ஒன்று பெருசாக வர இல்லை. ஐ டோன்ட் நோ வாட்ஸ் ரீசன். மேபி அந்த அதில் ரொக்குகள் இருக்கிறதாயும் இருக்கலாம். குட்டி எப்படி? நல்ல சூப்பராக இருக்கு. மணி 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 நானும் இருக்கா இந்த கேமரா என்னையும் போட்டு காட்டுறேன். நீ பாருங்க நல்ல வடிவாக இருக்கா. அழகா இருக்கு. நல்லா இருக்கு. என்னண்ணா நல்ல அந்தமா இருக்கு. நல்லா ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. தண்ணி நல்ல அளவான சூடும் நல்ல கணக்கா இருக்கு. போட் என்ன பிடிச்சி டைவிங் செய்யுமா? மேலே நான் இந்த கேமரா விட்டுட்டு வந்துட்டேன். இன்றைக்கு சத்தம் போடாமல் அமைதியாக குளிப்போண்டு தான் வந்தேன். பிறகு கேட்கல, மரம் கேட்குது இல்லை. இதை எடுக்காமல் படம் எடுக்காமல் எப்படி இருக்கிறது என்று. அப்போ எந்த அன்பு நேயர்களுக்காக அந்த கேமரா குழந்தையில் போட்டு இந்த கடற்கரையை ஹிக்கான்றதான் இந்த பீச். ஆர் கிளாஸ் போட்டில் போகிறதுக்கு கேட்ட நாங்கள் சொன்னோம். 7500 ருபீஸ் வந்து 10 people போகலாம். அதுக்குள்ளே இந்த கோரல் வியூஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லினோம். நான் அதை மெட்டாக்கள்கிட்ட கேட்டுட்டு பார்ப்போம் என்ன மாதிரி போகலாமாண்டு. 7500 ருபீஸ் for 10 people, மேக்ஸிமம் 10 people மட்டும் அதுக்குள்ளே போகலாம். அரை மணி தேலத்துக்கு கொண்டு போய் காட்டி போட்டு வருவினோம். இந்த மேனேஜர் ஒரு ஆள் கடலுக்கு எல்லாரும் இப்போ ஏறி நாங்கள் ஒரு பொட்டம் கிளாஸ் இதுக்குள்ளே போய் கோரல்ஸ் இதுகளை பார்க்க போகிறோம். எங்களுக்கு சந்திக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம். 4, 5, 6, 9 ரஞ்சி மச்சால் அத்தான் கோமது தந்தன தந்தானே நானே தந்தன தந்தானே தந்தானக்கு தான நன்னே தந்தான நானே தன்னே தன்னே. இங்கிட்டது கடலில் நாங்கள் இப்பொழுது போய் கொண்டிருக்கிறோம். ஹிக்கடுவா என்ற இடத்துல இருந்து இவருங்க அவையில் எவ்வளோ வடிவ இங்கே ஹிக்கடுவா என்ற இடத்துல போய் கொண்டிருக்கிறோம். அருமையான ஒரு காட்சி. எங்களுடைய
சொந்தங்கள் எல்லாரும் இதில் போய் கொண்டிருக்கிறோம் நோக்கி அருமையான பயணம். ஸோ இங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல் பீச் இருக்கு. அருமையான இங்கே பக்கம் கரையில் பாருங்க நல்லா வடிவா இருக்கு. ஸோ பியூட்டிஃபுல்லா Hikka Deep Blue Drive. நிக்கிறாரா? குஷ் நிக்குதா? ஆமா வந்துதா? நடந்தா கூட இங்கெல்லாம் You can't swim much. இதெல்லாம் குத்தும் கால். It's a very shallow place அம்மா. தான் படுத்தவரா இதில் அந்த ரொக்கு இருக்கிறபடியே கொஞ்சம் நாங்கள் நிற்கிற அந்த இடத்த கொஞ்சம் வேவ்ஸ் குறைவாக இருக்கும். அதில் தெரிகிறது தான் எங்களோட ஹிக்கா தெரியுது. அழகான ரெஸ்டாரண்ட்ஸ் இங்கே இருக்குது. இதில் பாருங்க அந்த நல்ல வடிவாக கீழே பாயிலிங் எல்லாம்
நல்ல வடிவாச்சு இருக்கு நம்ம ஓட்டருக்குள்ள அது ஒரு அருமையாக இருக்கு. இந்த கிராவுக்கு நாங்கள் வெளியில் போய் பார்க்கணும். என்ன வெளியில் போய் பார்க்க நல்லா இருக்கும். இரவுக்கு வில் கோ அவுட் சைட் அண்ட் வாக் அரவுண்ட். இல்லை இல்லை 10 more minutes. Let it go. சரி நேர கெளிமா போய் ஷவர் எடுத்துட்டு படுக்க வேண்டிய அந்த வண்டி எனக்கு மறந்து Thank you very much, Boban Stuti. Well done. Thank you very much for everyone cooperation. Well done. இத பிராக்டீஸ் பண்ணேல انا படிச்சு எழுதினேன். கிளாஸ்க்கு வைக்கணும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கேனே எல்லாம் போமா இருக்கா? அப்பா அப்பா